Hi, hello friends. Welcome to Abiyonic channel. In this video, we will solve numbers and ends. We already posted on our channel. Link in the description box. Click on all the videos. Okay? In the TNPSC exam, aptitude will be in the video. I will video oda kadaisila kuduthiruken so marakkama adeyume paarenga okay ipo problem solve pannidalama oru palachaaru kadayil oruvar 1 kilogram orange palathilirundu 1.5 liter palachaattinai thayarikkindrar enil 12 3 by 4 orange palathilirundu evlo palachaattinai thayarikka mudiyum appdin ketirukanga so paarenga 1 kilogram ku 1 by 2 liter correct ah appo 12 3 by 4 ku evlo varum rendu perukna podum illa 12 3 by 4 into 1 by 2 correct so idu eppadi solradhukku easy ah ipa paarenga nama oru pen vandu 5 rupaya ku vaangrom appo 4 pen vandu appo evlo rupaya ku vaanguvom 4 into 5 potta 20 rupaya ku thane vaanguvom correct ah so andha concept ah 1 kilogram vandu 1 by 2 liter appo 12 3 by 4 liter evlo va irukum adu rendu perukna podum la purinjicha so idu enna kedaikum idha maathi poma first thaha pinathukku maathikonga kalappu pinatha 12 into 4, 48, 48 plus 3, 50, 1 by 4, into 1, 2 is 2, 2 plus 1, 3 by 2. This cancel panna mudiyadala. So, we will perikkikalam. 51 into 3, 153 divided by 8. Answer paarenga, ellame kalappu pinathula kuduthirukanga. Appa kalappu pinathukku maathiruvoma. 8, 153. So, 1, 8 is 8. So, 7, so 3 varum correct so appuram 9 8 are 72 answer 1 appo enna like inge endu start panunga 19 1 8 appo 19 1 by 8 answer c okay va gandan 1 by 2 katti hayai irandu nabargalukkidaye pagirgindran enil ovvoru varukkum kidaikkum pang enna appdin ketirukanga so paarenga இப்போ ஒரு 10 ஆப்பிள் இருக்குன்னு வெச்சுக்கோங்க இது நான் போன வீடியோலயே சொன்னேன் ஒரு 10 ஆப்பிள் இருக்கு அது ரெண்டு பேருக்கு ஷேர் பண்றோம் கரெக்ட்டா ரெண்டு பேருக்கு ஷேர் பண்ணனும் அப்ப எவ்வளவு வச்சு நம்ம கொடுக்கலாம் இவருக்கு 5 இவருக்கு 5 ன்னு கொடுத்தா 10 கிடைச்சிருமா அது எப்படி அந்த 10 ஆப்பிள் இருக்கு அது எப்படி நமக்கு 5 ஆ மாறுச்சு மொத்தம் 10 இருக்கு எத்தனை பேருக்கு ஷேர் பண்ணணுமா ரெண்டு பேருக்கு அப்போ இந்த மாதிரி போட்டா நமக்கு 5 கிடைக்கும் கரெக்ட்டா சோ எப்படி மொத்தம் அடுத்து எத்தனை பேருக்கு ஷேர் பண்ணனும் கரெக்ட்டா சோ இங்க மொத்தம் எவ்வளவு 1 by 2 டிவைட் பை எத்தனை பேருக்கு ஷேர் பண்ணனும் 2 புரிஞ்சுச்சா சரியா இப்போ 1 by 2 into எப்பவுமே இந்த பெரிய பின்னத்துக்கு கீழ இருக்கத நாம என்ன பண்ணிக்கணும் by 1 னா தலைகீழ வரும் கரெக்ட்டா அப்ப 1 by 2 அதாவது 2 ங்கிறது 1 by 2 ன்னு வரும் சரியா அப்ப என்ன அழைக்கும் 1 by 4 so option a சரியா எண்ணெய் தகர பெட்டியில் 7 1 by 2 லிட்டர் எண்ணெய் இருக்கிறது அதை 2 1 by 2 லிட்டர் அளவுடைய புட்டியில் ஊற்றினால் எத்தனை வந்து புட்டிகள் தேவைப்படும் அப்படினு கேட்டிருக்காங்க சோ இதுமே போன ப்ராப்ளம் மாதிரி தானே மொத்தம் இவ்வளவு சோ 2 1 by 2 லிட்டர்ல புட்டிகளை ஊத்திட்டே வரோனா மொத்தம் இவ்வளவு தேவைப்படும்னு கேட்டிருக்காங்க சோ என்ன பண்ணிக்கிட்டா போதும் அதே மாதிரி தான் 7 1 by 2 மொத்தம் டிவைடட் பை எத்தனைக்கு ஷேரிங் 2 1 by 2 கரெக்ட்டா so உடனே நீங்க இந்த 1 by 2 1 by 2 எல்லாம் கேன்சல் பண்ணிராதீங்க அது தப்பு because இது ஒரு கலப்பு பின்னம் சரியா முதல்ல தஹா பின்னத்துக்கு மாத்திக்கணும் அப்ப 7 2 is 14 14 plus 1 15 by 2 divided by 2 2 is 4 4 plus 1 5 by 2 கரெக்ட்டா so இப்போ 15 by 2 into எப்பவுமே பெரிய பின்னத்துக்கு கீழ இருக்க பின்னத்தை என்ன பண்ணிக்கணும் தலைகீழா போட்டுக்கணும் so 2 by 5 2 2 cancel panikalama idu vandu 5th table ku kuduthona 3 so option a 3 da answer seriya 9th one sorry 19th one 6 meter neelamudiya kambine 1 1 by 2 neelamudiya siriya kambigalaga vettinal ethane siriya kambigal kedaikum ketukanga so 6 meter neelam adu nama inge 1 1 1 1 indha mari vetna ethana siriya kambi kedaikum ketukanga so idhum adhe mari thane concept thane pona problem motto 6 adula 1 1 by 2 watt nama vettite vandona evlo kedaikum ketukanga equal sharing I mean, மொத்த கம்பிகள் எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. சோ என்ன பண்ணிக்கிட்டா போதும் மொத்தம் டிவைடட் பை அந்த 1 1 பை 2 கரெக்ட்டா? சோ 6 பை இத பண்ணா என்ன கிடைக்கும் 1 2 2 2 plus 1 3 பை 2 கரெக்ட்டா?
ஸோ அடுத்து என்னது கான்செப்ட் இங்கே வரும், எப்போவுமே பெரிய பின்னத்துக்கு கீழே இருக்கதை தலைகீழாக போட்டுக்கணும். ஸோ 2/3 சரியா? ஸோ இதை இப்போ தேர்ட் டேபிள் கேன்சல் பண்ணிக்கலாமா? ஸோ 2 2 2 4, ஸோ ஆன்சர் 4, ஆப்ஷன் ஏ 4 தான் கரெக்ட். சரியா? 20th question, 8/1/2 கேட்டிருக்காங்க. ஸோ என்ன பண்ணிக்கலாம், 8/1/2 தான் சால்வ் பண்ணணும். சரியா? அப்போ 8 into என்ன கான்செப்ட் இங்கே வரும், பெரிய பின்னத்துக்கு கீழே இருக்க பின்னத்தை எப்போவுமே தலைகீழாக எழுதிக்கணும். அப்போ 2/1, ஸோ 8 2 16, ஸோ ஆப்ஷன் பி 16. ஓகேவா? ஸோ இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோஸ் அண்ட் ஆப்டிடியூட் படிக்கிறதுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் ஆப்டிடியூட் திறனறிவு இதோட டாபிக்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு வரேன். ஸோ ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து நம்பர் சிஸ்டம் வந்து படிக்கலாம். சரியா? நம்பர் சிஸ்டம் முடிச்சிட்டிங்கன்னா நம்பர்ஸ் நீங்கள் படிச்சிக்கலாம். இல்லைனா என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்பர் சிஸ்டமோட பேசிக்ஸ் ஃபஸ்ட் ஃபுல்லாக படிங்க, அப்புறம் நம்பர்ஸோட பேசிக்ஸ் ஃபுல்லாக படிங்க, அப்புறம் நம்பர் சிஸ்டம் நம்பர்ஸ்ல இருக்க ப்ராப்ளம்ஸ் எல்லாமே சால்வ் பண்ணுங்க, அப்புறம் ப்ரீவியஸ் ஆஸ்க்ட் க்வெஸ்சன்ஸ் சால்வ் பண்ணுங்க. அப்படிலாம் நம்பர் சிஸ்டம் ஃபுல்லாக படிக்கணும், அப்புறமா நம்பர்ஸ் படிக்கணும். சரியா? அதுக்கப்புறம் தேர்ட் அண்ட் ஃபோர்த் என்ன படிக்கணும், ஸ்கொயர் அண்ட் ஸ்கொயர் ரூட் படிக்கணும், அப்புறம் க்யூப் அண்ட் க்யூப் ரூட் வந்து படிக்கணும். ஸோ இதை முடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் சிம்பிளிஃபிகேஷன் வந்து படிச்சிடலாம். அப்புறம் வந்து ஹெச்சிஎஃப் எல்சிஎம் படிக்கணும், அப்புறம் வந்து பர்சன்டேஜ் படிக்கணும், அப்புறம் ரேஷியோ அண்ட் ப்ரொபோஷன் வந்து படிக்கணும். ஸோ இப்போதைக்கு நான் வந்து இவ்வளோ வீடியோஸ் நான் வந்து போட்டிருக்கேன். ஸோ அதனால தான் நான் வந்து இந்த ஒரு ஆர்டர் வந்து எடுத்து வச்சிருக்கேன். சரியா? ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஃபுல்லாக ரேஷன் ப்ரொபோஷன் வரைக்கும் முடிச்சு, அப்புறமா என்னென்ன படிக்கலாம் அப்படிங்கிறத நான் வந்து போடுறேன். டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுற எல்லாருக்கும் ஆல் தி பெஸ்ட்.